ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹாப்பி சமையல். இன்னைக்கு நம்ம அருமையான சேனக்கிழங்கு புளிக்குழம்பு செய்ய போறோம். வாங்க நம்ம எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். சேனக்கிழங்கு புளிக்குழம்பு செய்யறதுக்கு நான் ஒரு சேனக்கிழங்க நல்லா கட் பண்ணிங்க, பெரிய பெரிய பீசஸா கட் பண்ணி கழுவி எடுத்திருக்கேன். பாருங்க, சின்னதா கட் பண்ணக்கூடாது, நம்ம கொஞ்சம் பெருசா கட் பண்ணணும். ஏன்னா சின்னதா கட் பண்ணோம்னா அது குழஞ்சிரும், வேகிறப்ப நல்லா குழஞ்சிரும். அதனால பெருசா கட் பண்ணி எடுத்திருக்கோம். இப்ப நம்ம இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நம்ம இதைய வேக வச்சு எடுத்துக்கலாம். இதை அடுப்புல வச்சாச்சுங்க. இதை அரை வேக்காடா வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம இப்ப குழம்புக்கான மசாலாவை செய்ய போறோம். ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் எடுத்துக்கலாம் ஒரு கடாயில. இதுக்கு நல்லெண்ணெய் எடுத்துக்கணுங்க, அப்பதான் சுவை நல்லா இருக்கும். இது கூட 2 ஸ்பூன் உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் கடலைப்பருப்பு லேசா எண்ணெயில வறுத்துக்கலாம். இது கூட 2 ஸ்பூன் வரமல்லி எடுத்திருக்கேன். பத்து வரமிளகா, கலந்து விட்டுலாங்க. இப்ப இது கூட 2 பட்டை, ஒரு 3 லவங்கம், 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சுங்க. இப்ப இது கூட சின்ன வெங்காயம் ஒரு 1/2 கப் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம். இது கூட 2 கட்டி பூண்டு சேர்த்துக்கிறேங்க. எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கிடலாம். வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. இது கூட நம்ம ஒரு 2 தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா வதங்குற அளவுக்கு வதக்கி விட்டுறலாம். இது கூட நம்ம அரை மூடி தேங்காய் சேர்த்துக்கிறோம். நீங்க சீக்கிரம் வதங்கணும்னா நீங்க துருவி கூட எடுத்துக்கலாம். நான் வந்து சின்ன சின்ன பல்லா கட் பண்ணி எடுத்துருக்கேன். நல்லா வதக்கி விட்டுறலாங்க. ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. நம்ம இப்ப அதை ஆற வச்சு அரைச்சு எடுத்துக்கலாம். பாருங்க, வெந்துருச்சு. நம்ம நல்லா வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துருச்சு. நல்லா ஆறிடுச்சுங்க. இப்ப நம்ம அரைச்சு எடுத்துக்கலாம். குழம்பு தாளிக்கிறதுக்கு நம்ம நல்லெண்ணெய் ஒரு 3 ஸ்பூன் எடுத்துக்கிறோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிச்சதுக்கு அப்புறம் 1 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கூட கொஞ்சமா கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு பெரிய வெங்காயம் நறுக்கி எடுத்திருக்காங்க, அது சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கிடுச்சுங்க. இப்ப இது கூட நம்ம அரைச்சு வச்ச மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்படியே நல்லா இந்த எண்ணெயில நல்லா வதக்கி விடலாங்க. கொஞ்ச நாளா எண்ணெயிலேயே இது நல்லா வேகட்டும். மசாலா ஒரு 5 நிமிஷம் எண்ணெயில நல்லா வெந்துருச்சுங்க. இப்ப நம்ம இது கூட 1/2 ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஒரு 1/2 ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இப்ப உங்களுக்கு காரம் அதிகமா வேணும்னா நீங்க 1 ஸ்பூனா கூட நீங்க வந்து மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு நான் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாங்க. நான் மசாலா அரைச்ச மிக்சியிலேயே தண்ணிய கலந்து எடுத்திருக்கேன், அது சேர்த்துக்கலாம். இப்ப உங்களுக்கு குழம்பு மாதிரி வேணும்னா தண்ணி கொஞ்சம் அதிகமா சேர்த்துக்கோங்க. இப்ப கிரேவி மாதிரி வேணும் அப்படின்னா தண்ணி அளவா சேர்த்துக்கலாம். நல்லா கொதிக்கட்டுங்க. இது ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். பாருங்க,
குழம்பு நல்லா கொதிச்சிருச்சு. நம்ம இப்ப இது கூட வேக வச்ச சேனக்கிழங்க சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஒரு 2 நிமிஷம் வேகட்டுங்க. கொதி வந்ததுக்கு அப்புறம் நம்ம இது கூட கரைச்சி வச்ச புளிய சேர்த்துக்கலாம். குழம்பு நல்லா கொதிச்சிருச்சுங்க. இது கூட நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளிய ஊற வச்சு கரைச்சி எடுத்திருக்கேன். இது ஒரு 2 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. அப்பதான் அந்த புளிப்பு வந்து காயில நல்லா இறங்கும். குழம்பு கொதிக்கிறப்ப நீங்க அந்த தண்ணி எடுத்து டேஸ்ட் பண்ணி பாருங்க, உப்பு காரம் எல்லாம் அளவா இருக்கான்னு. எனக்கு வந்து காரம் அளவா இருக்கு, உப்பு கம்மியா இருக்கு, அதனால கொஞ்சம் உப்பு சேர்த்துக்க போறேன். நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்க, எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு, குழம்பு கொதிச்சிருச்சு. நம்ம இப்ப கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். நம்ம சேனக்கிழங்கு குழம்பு ரெடி. வாசனையே நல்லா கமகமன்னு இருக்குங்க. இதை நீங்க செஞ்சு பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.